அண்ணா வணக்கம்ண்ணா. இது வந்து கனி கார்ஸுங்க. இது கனி கார்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா பழைய பஸ் ஸ்டாண்டு அவனாசி போகிற ரோட்லேங்க காந்திநகர் சிக்னல் இருக்குதுங்க. காந்திநகர் சிக்னல்கிட்ட எஸ்ஆர் பங்குக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. வாங்க பார்க்க போகலாம். இது மாருதி ஜென்னுங்க. இது 2003 கடைசி 4ங்க. இது வந்து பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ இருக்குது. அதுபோக 4 டயர் புதுசு போட்டிருக்காங்க. இது வந்து இப்போ இன்சூரன்ஸ் எல்லாம் லைவில் தான் இருக்குதுங்க. இது வந்து ப்ரைஸ் கேட்டிங்கன்னா 1.25 ரூபா கேட்டுட்டு இருக்காங்க. நேரில் வந்தீங்கன்னா அனுசரித்து பேசலாங்க. இது மாருதி செல்லிரியாங்க. இது வந்து 2014 VXI பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ இருக்குது. இது வந்து சிங்கிள் ஓனருங்க. 90 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து இல்லைங்க. ப்ரைஸ் வந்து ஒரு 3.25 ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா அனுசரித்து பேசலாங்க. இது மாருதி ஸ்விஃப்ட்டுங்க. மாருதி ஸ்விஃப்ட் டிசைருங்க. 2018 சிங்கிள் ஓனருங்க. 72,000 கிலோமீட்டர் ஓடிது. டீசல் வண்டி. இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட்டில் இருக்குதுங்க. ப்ரைஸ் வந்து 7.40 கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா அனுசரித்து பேசலாங்க. இது ஷெவர்லெட் க்ரூசருங்க.
இது 2011 ஃபுல் ஆப்ஷனுங்க. பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, ஏபிஎஸ் பிரேக் இருக்குங்க, ஏர் பேக் இருக்குது. இது வந்து ஒரு ப்ரைஸ் வந்து 5,400 ரூபா கேட்குறாங்க. இன்சூரன்ஸு லைவில் இருக்குது. இது வோல்க்ஸ்வேகன் ஜெட்டாங்க. இது 2011, 2 ஓனருங்க. இது 2,35,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இது டீசல் வண்டி. இது இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டில் இருக்குதுங்க. இது ப்ரைஸ் வந்து ஒரு 5,400 கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா அனுசரித்து பேசலாங்க. இது ஸ்விஃப்ட்டுங்க. 2008 மாடலுங்க. இது வந்து 2 ஓனரு. இது ப்ரைஸ் வந்து ஒரு 3 ரூபா கேட்குறாங்க. இது வந்து பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ இருக்குதுங்க. இது வந்து ஒரு 4 டயரு புதுசு போட்டிருக்குறாங்க. இது நேரில் வந்தீங்கன்னா அனுசரித்து பேசலாங்க. இது மாருதி 800ங்க. LXI மாடலு. பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ வந்துடுங்க. 2018 மாடலுங்க. இது 2 ஓனருங்க. ப்ரைஸ் வந்து 340 கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா அனுசரித்து பேசலாங்க.
ஃபோர்டு ஃபியஸ்டாங்க 2010 மாடலு 2 ஓனருங்க. இது 1,02,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இது டீசல் வண்டி. இது ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ. அது வந்து இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இது ப்ரைஸ் வந்து ஒரு 3,4 கேட்டுட்டு இருக்கிறாங்க. நேரில் வந்தீங்கன்னா அனுசரித்து பேசலாங்க.